தாத்தா பேர் ராமசாமியன் பாண்டியன், அப்பா வேறு RBA PhD. நேற்று ஒரு வீட்டில் துறந்து கிடந்த வீட்டில் நாய் நுழைந்ததைப் போல அவர் வீட்டில் மதியம் சென்று அவர் இல்லாத நேரங்கள் பார்த்து தண்ணிக்காகவும் குடிநீருக்காகவும் பெட்ரோல் வாங்குவதற்காக நான் ஒரு ஆடம்பரமான ஒரு பைக்கு ராயல் என்ஃபீல்டு என்ற 2,17,000 பைக்கு விலை கொண்ட GST குட்ஸ் சேல்ஸ் டேக்ஸ் இப்போ வரி உயர்த்து 6 மாத காலமாக வரி உயர்வு காரணமாக மத்திய அரசாங்கம் விலையை கூட்டிவிட்டது. அந்த பைக்கை நான் சாவியோடு ஒரு கண்ணாடி மாளிகையில் நின்று கொண்டிருந்தது. அந்த ஊர் வந்து எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஞாபகம் வந்ததும் காலையில் தெரிவிக்கிறேன். அந்த வீட்டிற்குள் போகும்போது ஒரு ரம்மியமான அமைதியான காட்சி நிறைந்த ஒரு தோற்றம், எழில்மிகு ரசனைக்குரிய சிந்தனைக்குரிய சிற்பிகளின் எழுத்துக்கள், வாசகங்கள் அண்டு படம் வரைபடங்கள். அங்கே பைக்கு சாதியோடு இருந்தது. ஆசையை தூண்டும் விதமாக அவர்கள் தப்பு செய்வதற்கு வாய்ப்பு கொடுத்திருந்தார்கள். பயத்திற்கே பயம் காட்டும் அஜித்தை போல அவர் ரசிகனாகிய நான், தலை ஃபேனாகிய நான் அந்த பைக்கை பைக்கை எடுத்துக்கொண்டு இந்த ஆண்டிவெட்டி கணவாயை தாண்டியவுடன் முதல் செக் போஸ்ட்டு தகவல் சுற்றறிக்கை மற்றும் சோதனை சாவடி மையத்தின் அருகில் செயினை அவுந்து விட்டதன் காரணமாக ஒரு ஓரத்தில் நான் நிப்பாட்டி விட்டு வந்திருக்கிறேன். அந்த பைக்கு புழு கலரு சேடான ஒரு கடலில் சேடான அந்த ஃபைலில் மேலே கலரு இந்த மாதிரி இந்த கலர் திஸ் கலர் சேர்ந்து திக்கு, இது நார்மல் சேடு, அது திக்கு. அதனால் அந்த பைக்கு நிப்பாட்டி வச்சு வந்திருக்கேன். கஞ்சா வேறு வாங்குறதுக்கு கோடாங்கி வெட்டிக்கு வந்தேன். கோடி ரோடு வாங்கினேன். நான் வந்து கஞ்சா அடிக்கிட்டு நான் உதயநிதி ஸ்டாலினுக்கும் எம்எல்ஏக்கும் ரவீந்திரநாத் தாகூர் எம்பிக்கும் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கும் பிரைம் மினிஸ்டருக்கும் நிர்மலா சீதாராமன் ஃபினான்சியல் மினிஸ்டருக்கும் அமித்ஷா உள்துறை அமைச்சருக்கும் போஸ்ட் மினிஸ்டருக்கும் உள்துறை அமைச்சர், அதுக்கப்புறம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்குக்கும், அதுபோக நம்மளுடைய தமிழ்நாடு சீஃப் எக்ஸ் பாமன் டெத்து வித் செல்வி ஜெயலலிதா அவங்களுக்கும், பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும், முத்துவேல் என்ற MK ஸ்டாலின் அவர்களின் மலர்ந்த 200 நாட்கள் ஆட்சிகளுக்கும், TIG சைலேந்திர பாபு அவர்களின் திறமைக்கும் கணித வளத்திற்கும் அண்டு கவிதைகளுக்கும். இப்போ என்ன சொல்ல வர சொல்லு. இத்தனை கவிதை எழுதி அனுப்புகிறேன். நான் வந்து சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சன்ஸ், ஐ எம் நாட் அடிக்ட் பர்சன்ஸ். டுடே ஐ நவ் காட்ஃபுல் டுடே அண்ட் எவ்ரி டே I will improve definitely. My family also developed. Tomorrow I will come. My brother is army doing it inside the India near West Bengal and Subedar. First training period Mumbai Nasik. சரி போதும், எனக்கு முடியல, போதும். காலையில் எத்தனை மணிக்கு வருவ? Sharp 9:50 I will come reach with our Palani City police stations and meet Miss Madam who her name Madanakala. Okay. Okay, done. Madam. Thank you.